iSakthi பெயிண்ட்ஸ்ல இன்னைக்கு உங்க வீட்டுக்கு டைனமிக்கான இன்டீரியர் கலர் ஃபாரஸ்ட் ஹைட் 7625 பார்க்க போறோம். இதோட ஃபார்முலா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒயிட் பேஸ் 50 ml, ஃபாஸ்ட் yellow ஆக்சைட் 0.34 கிராம், ஹெச்டி கிரீன் 0.22 கிராம், ஹெச்டி ரெட் ஆக்சைட் 0.06 கிராம். இது எல்லாத்தையும் ப்ராப்பரா மிக்ஸ் பண்ணும்போது டாஸ்லிங்கான ஃபாரஸ்ட் ஹைட் 7625 கிடைச்சிரும். இது மாதிரி பெயிண்ட் ரெடி பண்றதுக்கான ஃபார்முலாவை 22 இயர்ஸ் பெயிண்ட் ஃபீல்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க iSakthi பெயிண்ட்ஸ்ல நாங்களே உங்களுக்கு சொல்லி தர போறோம். வெறும் 3 லட்சம் ரூபாய் முதலீட்டுல 10க்கு 10 ரூம்ல பெயிண்ட் தயாரிச்சு உங்க ஊர்லயே விற்பனையும் செஞ்சுக்கலாம். பெயிண்ட் எப்படி தயாரிக்கிறதுன்னு மட்டும் இல்லாம அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிற சீக்ரெட்டையும் சொல்லி தருவோம். ரா மெட்டீரியல், மெஷின், ஷாப் செட்டப்னு எல்லாமே நாங்களே ட்ரைனிங் கொடுக்குறோம். சென்னையில் நடக்க போற இந்த ட்ரைனிங்காக நீங்க தங்குறதுக்கு இடம், ஃபுட் எல்லாமே நாங்க பார்த்துக்குவோம். பில்டர்ஸ், பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், பெயிண்டர்ஸ், குறைஞ்ச முதலீட்டுல பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஹோம் மேக்கர்ஸ் கூட இந்த ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இந்த ட்ரைனிங்க்கு நிச்சயமா கட்டணம் உண்டு. இந்த சூப்பரான ட்ரைனிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலரோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வாரண்டி மேட் ஃபினிஷ் 1 லிட்டர் 137 ரூபாய்க்கும், 5 இயர்ஸ் வாரண்டி ஷைன் கிளாசி 1 லிட்டர் 251 ரூபாய்க்கும், 7 இயர்ஸ் வாரண்டி வெதர் ப்ரோ 1 லிட்டர் 307 ரூபாய்க்கும், 10 இயர்ஸ் வாரண்டி லக்ஸுரி கிளாசி 1 லிட்டர் 465 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபார் மோர் டீடைல்ஸ் உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.